ஹலோ கைஸ், வெல்கம் டு ஓகே டன். இன்றைக்கி நம்ம சவுதி அரேபியாவில் என் ஃப்ரெண்ட்ஸில் என்ன இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஃப்ரிட்ஜ் வந்து சாம்சங்கோடைய 414 லிட்டர்ஸோட ஃப்ரிட்ஜு. இதுக்கு வந்து 10 இயர்ஸ் வாரண்ட்டி கொடுத்துருக்காங்க. அதாவது 10 இயர்ஸ் வாரண்ட்டி வந்து இந்த இன்வெர்ட்டருக்கு தான், இந்த ஃப்ரிட்ஜுக்கு கிடையாது. ஃப்ரிட்ஜுக்கு வந்து 1 இயர் வாரண்ட்டி தான். அப்புறம் இது வந்து 5 ஸ்டார் ஃப்ரிட்ஜ். ஸோ எவ்வளோத்துக்கு ஸ்டார்ஸ் ஜாஸ்தியாக இருக்குதோ அவ்வளோத்துக்கு நமக்கு எனர்ஜி சேவ் ஆகும். ஸோ இது வந்து ஒரு சூப்பர் எனர்ஜி சேவிங் ஃப்ரிட்ஜு. நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போ நார்மலாக ஐஸ் வந்து ரெடி ஆகிறதுக்கு 3 hours எடுக்கும்னா, நம்ம இந்த பவர் ஃப்ரீஸை வந்து ஆன் பண்ணி வச்சோம்னா 1 hourல நமக்கு வந்து ஐஸ் க்யூப்ஸ் வந்து ரெடி ஆகிடும். அப்புறம் சைல்ட் லாக், இது வந்து நம்ம கோல்டு டெம்பரேச்சர் வந்து செட் பண்ணிக்கலாம். அப்புறம் டோர் அலாரம் வந்து இதில் செட் பண்ணலாம். ஸோ இதுதான் இதோடைய ஆப்ஷன்ஸு. அதுக்கப்புறமா ஆமாம், இது வந்து இந்த வேர்ஸ் வந்து என்னென்னா, இப்போ எங்களுக்கு மேரேஜ் ஆன அந்த இயர் வந்து எங்களுக்கு கிடைச்ச வேர்ஸு. ஸோ இதை மார்னிங் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். மே யூ பி பிளெஸ்ட், யூ ஷால் போத் டூ கிரேட் திங்ஸ். அதாவது ஃபர்ஸ்ட் சாமுவேல் 26:25 வந்து இது பைபிளில் இருக்கிற ஒரு வேர்ஸு. அப்புறம் இது வந்து கோவாவில் வாங்கின ஃப்ரிட்ஜ் மேக்னெட். இது வந்து துபாய் போகும்போது வாங்கினது. அப்புறம் இது வந்து இப்போ ரீசெண்டாக கத்தார் போகும்போது வாங்கின மேக்னெட்டு. இதுதான் ஃப்ரிட்ஜ் வெளியே. அப்புறம் இது வந்து என்ன சொல்கிறது, நம்ம ஃப்ரிட்ஜ்லேயே ரொம்ப டர்ட்டி ஆகிற இடம்னா எனக்கு தெரிஞ்சு ஃப்ரிட்ஜ் ஹேண்டில்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி நான் வந்து பிளாஸ்டிக் ராப் வந்து சுற்றியிருக்கேன். இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் சுற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம ரொம்ப ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணும்போது, நான் பார்த்துருக்கேன் இப்போ பழைய ஃப்ரிட்ஜ்லலாம் இங்கெல்லாம் அப்படி எல்லோ ஆகிடுச்சு, எல்லோ கலர் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் சுற்றி வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லோயிஷ் ஆகாமல் இந்த கலர் வந்து அப்படியே மெயின்டைன் ஆகும். ஸோ அப்புறம் ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரிட்ஜுக்கு கீழே பார்க்கலாம். இந்த ஃபஸ்ட்டு ஏரியா வந்து இங்கே பால் வச்சுருக்கேன். நாங்கள் எப்போவுமே 3 லிட்டர்ஸோட அல்மராயோட பால் வாங்குவோம். நம்ம ஊரில் ஆவன் மாதிரி இங்கே அல்மராய் கிடைக்கும். ஸோ இது வந்து எங்களுக்கு ஒரு 4 daysக்கு வரும். இங்கே வந்து ரூல் என்னென்னா, எங்கள் வீட்டில் வந்து தண்ணியே சேர்க்கக்கூடாது பாலில். ஸோ நாங்கள் தண்ணி சேர்க்காமல் நாங்கள் 2 பேருக்கு போடுவோமா. இது ஒரு 3 to 4 days வரும்னு வைங்க. அப்புறம் இந்த பாட்டில் வந்து வேறு எங்கேயுமே பத்தாது. ஸோ அதனால தான் இங்கே இப்படி வச்சுருக்கேன். அப்புறம் அது வந்து மோர், இது 2மே தயிர். இங்கே வந்து விப்பிங் க்ரீம் இருக்குது, இது மயோனேஸ், அப்புறம் இது வந்து கண்டென்ஸ் மில்க். நார்மலாக சொல்லுவாங்க இந்த பால் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே மேலே டாப்பில் வைக்கணும். ஸோ ஏன்னா இங்கே தான் வந்து நல்ல சில்னஸ் வரும்னு. ஆனால் இந்த ஃப்ரிட்ஜை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே சேம் அமௌண்ட் ஆஃப் கூலிங் வரும். இங்கே வந்து ட்ரிப்பிள் கூலிங் இருக்குது. ஸோ இந்த ஃப்ரிட்ஜை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாகவே நல்ல கூலாக தான் இருக்கும். அப்புறம் இது வந்து மை ஃபேவரட் செக்ஷன். இங்கே பாருங்களேன், இது ஆக்சுவலி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம எப்போவாவது நமக்கு ஸ்வீட் சாப்பிடணும் போல் தோணுச்சுன்னா இது வந்து எடுத்து சாப்பிட்டா ரொம்ப, இதில் 80% வந்து மில்க்கு தான் சேர்த்துருப்பாங்க. ஸோ ஹெல்த்துக்கும் ரொம்ப மோசம் கிடையாது. அதே நேரம் நமக்கு வந்து ஒரு ஸ்வீட் கிரேவிங்கும் ஃபில் ஆகிடும். ஸோ இது எல்லாமே இது அதோட ஃப்ளேவர்ஸ். இது எல்லாமே சாக்லேட்டு. இது வந்து என்னது, இது வந்து வேனிலா. எல்லாமே மேக்ஸிமம் வந்து இந்த பால் சம்மந்தமான எல்லாமே எங்கள் வீட்டில் வந்து அல்மராய் தான் யூஸ் பண்ணுவோம் நாங்கள். அப்புறமா இது வந்து மில்க் ஷேக்கு. இது வந்து சாக்லேட் மில்க் ஷேக்கு. இது மேங்கோ. அப்புறம் அங்கே ஸ்ட்ராபெரி இருக்குது, இதுவும் மேங்கோ. இதெல்லாம் நாங்கள் குடிக்கிறதுக்கு தான். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறமா அதுக்கு பின்னால் வந்து என்ன இருக்குன்னா, மொஜிட்டோஸ் இருக்குது. மொஜிட்டோஸ் காக்டெயில்ஸ் இருக்குது. அது இது ஃபுல்லாகவே காக்டெயில் ஐட்டம்ஸு. அது வந்து யாராவது வந்தால் கொடுப்போம். அப்புறம் என் ஹஸ்பண்ட் குடிப்பாங்க, நான் குடிக்க மாட்டேன் அதெல்லாம். அதுக்கப்புறமா அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ட்ரே இருக்கும். இதில் வந்து சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் மாதிரி வச்சுருக்கோம். இதில் ஒரு ரெட் புல் இருக்குது. அப்புறம் இங்கே பெப்சி அண்ட் 7up இருக்கும். இதில் ஃபுல்லாகவே இது யாராவது வந்தாங்கன்னா நம்ம கொடுக்கலாம். ப்ளஸ் இது நானுமே குடிப்பேன். இந்த பெப்சி வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் இருந்த டயட் பெப்சி 2-3 இருந்துச்சு, எல்லாமே நான் தான் காலி பண்ணேன். ஸோ இது காலியாக இதில் ஃபில் பண்ணி வைப்போம். இது வரவங்களுக்கு கொடுப்போம். அப்புறம் நானும் குடிப்பேன். என் ஹஸ்பண்ட் வந்து பெப்சி 7upலாம் குடிக்க மாட்டாங்க. ஸோ நான் தான் குடிப்பேன். ஸோ இது வந்து இந்த ட்ரே வந்து ஃபுல் ஆஃப்
வந்து சாஃப்ட் ட்ரிங்க்ஸுக்கான ட்ரே. அப்புறம் இது வந்து எக்கு. நான் வந்து எக்கு எப்படின்னா அது வாங்குகிற அந்த ட்ரேயோடய அப்படியே வச்சுருவேன். இங்கே பாருங்கள், அந்த ட்ரேயோடய அப்படி வச்சுருவேன். அந்த எக்ஸ் எல்லாம் வந்து காலி ஆயிடுச்சு. ஸோ இவ்வளோ தான் இருக்குது. அந்த பக்கம் காலி ஆனவுடனே ட்ரேயை வந்து திருப்பி இந்த பக்கமாக வச்சுருவேன். இந்த எக்கு வைக்கிறதுக்கு இந்த இடம் தான் எனக்கு பெர்ஃபெக்டாக செட் ஆகுது. ஏன்னா இதுக்கு கீழே இடம் கம்மியாக இருக்கிறனால வேறு ஏதாவது வச்சோன்னா இங்கே மேலே இடிக்கும். ஸோ இது வந்து கரெக்டாக இருக்கும். அப்புறம் இந்த பக்கம் வந்து என்னுடைய மினி ஸ்டோரேஜ் ஏரியானே சொல்லலாம். நான் காமிக்கிறேன். இந்த ட்ரேயில் என்ன இருக்குன்னா, நம்ம ஆஃப்னா யூஸ் பண்ணாத ஐட்டம்ஸ், அதாவது இது பேக்கிங் ஐட்டம்ஸ். இதில் வந்து ஃபாண்டன்ட் வச்சுருக்கேன். ஃபாண்டன்ட் இருக்குது. அப்புறம் இது வந்து ஃபுட் கலர்ஸ். இது எல்லாமே ஃபுட் கலர்ஸ் இருக்குது. இது ஃபுட் கலர், இது ஜெலாட்டின், இது ஈஸ்ட்டு. அப்புறமா இதில் வந்து ரெண்டு இருக்கும்ல நம்மக்கிட்ட. இப்போது இது வந்து 2 இருக்குது. சீஸு, இது சாக்லேட் ஸ்ப்ரெட்டு, இதுவுமே என்கிட்ட 2 இருக்குது. இன்னொன்று ஃப்ரிட்ஜில் இருக்குது. அப்புறம் மயோனீஸ் ஆல்ரெடி உள்ளே இருந்துச்சு, இது எக்ஸ்ட்ரா 2. ஏதாவது ஆஃபரில் பார்க்கும்போது நம்ம அப்படி ரெண்டாக நான் வாங்கிடுவேன். ஸோ அது வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறத இதில் வச்சு அந்த ஓரமாக வச்சுருவோம். அப்புறம் இது வந்து என்னென்னா, நாளைக்கு பாயசம் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா பேகு வந்துருச்சு. ஸோ அதை வந்து இதில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் டைம் நம்ம வந்து அதை எடுத்து யூஸ் பண்ணலாம். ஸோ அப்படி வந்து எக்ஸ்ட்ரா வர ஐட்டம்ஸ் எல்லாம் இதில் இருக்கும். நம்ம அடிக்கடி எடுக்க மாட்டோம், பட் இது வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ இதில் வந்து என்ன வச்சுருக்கேன்னா, இப்போ டெய்லி நம்ம குக்கிங்க்கு வந்து தேவைப்படுற ஐட்டம்ஸு ஒரு ரேக்கில் வந்து இதில் வந்து கருவேப்பிலை, அப்புறம் பச்சை மிளகாய், இதில் வந்து கொத்தமல்லி, அப்புறம் இதில் வந்து கொஞ்சம் பூண்டு வந்து உரிச்சு வந்து அப்படியே போட்டு வச்சுருக்கேன். இது வந்து நம்ம எவ்ரிடே குக்கிங்க்கு வந்து இதை நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த ஒரு ட்ரே மட்டும்தான் நான் எடுக்கிற மாதிரி இருக்கும். 4மே இதில் வச்சுருக்கிறனால இது அப்படியே ஃபுல் அவுட் ட்ரே மாதிரி இதை அப்படியே புல் பண்ணி வெளியே எடுத்துக்கலாம். வேறு நம்ம எதுவுமே ஃப்ரிட்ஜ்லேருந்து இது பண்ண வேண்டாம். இதை ஒரு ட்ரேயை மட்டும் எடுத்துகிட்டு குக்கிங்க்கு வந்து நான் யூஸ் பண்ணிவிட்டு திரும்ப உள்ள வச்சுருவேன். அடுத்து வந்து இதில் இந்த ஒரு ஜாரில் கொஞ்சம் கேண்டீஸ் இருக்குது. இது வீட்டில் ஏதாவது பசங்க வரவங்களுக்கு கொடுக்குறதுக்கு. நம்ம ஹாலில் இருக்கிற கேண்டீஸ் வந்து காலியானோடனே இதுலேருந்து எடுத்து அதில் வச்சுருவோம். ஸோ அதுக்காக தான் இந்த கேண்டீஸ் ஃபுல்லாகவே. இந்த டோர் இல்லாமல் நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். அது பாட்டுக்கு அடிச்சுக்கிட்டே இருக்குது. ஓகே, ஆஃப். ஸோ அந்த கேண்டீஸ்க்கு பின்னால் வந்து என்ன வச்சுருக்கேன்னா, இதில் வந்து தோசை மாவு இருக்குது. அது மேலே கொஞ்சம் பழைய சாதம், மிஞ்சி போன சாதம், அதை வந்து மைக்ரோவேவில் வச்சு நான் சாப்பிட்ருவேன். ஸோ அதுக்காக தான் வச்சுருக்கேன். அப்புறம் இதில் வந்து தக்காளி இருக்குது. தக்காளி வந்து ஏன் மேலே இருக்குன்னா, எனக்கு வந்து எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ ப்ளஸ் தக்காளி வந்து மற்ற வெஜிடபிள்ஸோட நம்ம நிறையவே யூஸ் பண்ணுவோம். ஒரு வாட்டி இங்கே ஓப்பன் பண்ணி எடுக்காமல் இங்கே எடுக்கிறது வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் மேலே வச்சுருக்கேன். இந்த செக்ஷனில் லெட்யூஸ், இது வந்து நம்ம சாலட்டுக்கான ட்ரேனே சொல்லலாம். லெட்யூஸ் இருக்குது. அப்புறம் இங்கே வந்து இந்த பாக்ஸ் ஃபுல்லாகவே குக்கும்பர் இருக்குது. இதுவுமே ஒரு ஆஃபரில் கிடச்சிதுன்னு மொத்தமாக வாங்கிட்டு வந்துட்டேன். இது நம்ம சும்மா கூட எடுத்து சாப்பிட்டுக்கலாம், ஸ்நாக் மாதிரி. அப்புறம் இதில் வந்து செரி டொமேட்டோஸ் இருக்குது. இது எல்லாமே சேர்த்து நம்ம வந்து சாலடுக்கு யூஸ் பண்ணலாம். இது வந்து ஃப்ரூட்ஸு, ஜானாக்கு கொடுக்குற ஃப்ரூட்ஸ். இதில் ஸ்வீட் பொட்டேட்டோலேருந்து எல்லாமே வச்சுருக்கேன். ஆப்பிள், ஆரஞ்சு, அவகேடோ எல்லாமே இதில் இருக்கும். இந்த பாக்ஸ்குள்ளே கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் இருக்குது. நான் வந்து பயங்கரமான நான் வெஜிடேரியன். ஸோ வெஜ்ஜு வந்து ரொம்ப கம்மியாக தான் ஃப்ரிட்ஜில் இருக்கும். என்னால் வந்து லிட்ரலி ஃபிஷ் இல்லாமல் சாப்பிடவே முடியாது. ஸோ மேக்ஸிமம் வந்து எங்கள் ஃப்ரிட்ஜில் ஃபுல்லாகவே வந்து வெஜ்ஜு வந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ இதுதான் இந்த பார்ட் ஆஃப் ஃப்ரிட்ஜு. இப்போது இந்த டோர் சைடு என்னென்ன வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். ஸோ மேலே இந்த ஃபஸ்ட்டு இந்த இதில் வந்து சாக்கோ சிப்ஸ் இருக்குது. இது வந்து ஒயிட் சாக்கோ சிப்ஸு. அப்புறம் இதில் வந்து கொஞ்சம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இருக்குது. இதில் எவாப்ரேட்டட் மில்க் வந்து கொஞ்சம் இருக்குது. அப்புறம் இந்த செக்ஷனில் இதுவும் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு. இதில் வந்து கொஞ்சம் லெமன் வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். தண்ணியில் போட்டு வச்சா வந்து சீக்கிரம் காஞ்சி போயிடாது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அது வச்சுருக்கேன். இதில் வந்து புளி பேஸ்ட்டு இதில் இருக்குது இந்த பாட்டிலில்.
அப்புறம் அப்படியே கீழே வந்து இங்கே பாருங்களேன், இது வந்து நான் வீட்லேயே செஞ்ச ஆரஞ்சு ஜாமு. இதில் காலி ஆயிடுச்சு. அடுத்த பாட்டில் வந்து ஃபுல்லாகவே இருக்குது. பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல. இது வந்து வீட்லேயே செஞ்ச ஆரஞ்சு ஜாம் இது. அப்புறமா இது வந்து ஹனி வந்து ஏன் இந்த ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன் அப்படின்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. அதாவது இந்த ஹனி வந்து ரொம்ப பியூரான ஹனி. என் தம்பியோடைய ஒன் ஆஃப் தி ஹாபி வந்து இந்த மாதிரி ஹனி வந்து எடுக்கிறது. ஸோ அவன் வந்து வீட்லேயே இது பண்ணி எடுத்த வந்து பியூர் ஹனி. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பியூர் ஹனி வந்து ரொம்ப நாள் வெளியே வச்சுருந்தோன்னா லைக் அதோடைய கன்சிஸ்டன்சியில் சேஞ்சஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இது வந்து ப்ராசஸ் பண்ணாத ஹனினால் நான் வந்து இதை ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அடுத்த செக்ஷனில் வந்து ஸோ இதில் வந்து ஜிஞ்சரை வந்து கட் பண்ணி வந்து பீசஸாக வச்சுருக்கேன், தோல் எடுத்துகிட்டு. ஸோ இந்த மாதிரி போடுறது எதுக்குன்னா, நம்ம டீ போடும்போது எடுத்து தட்டி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் இதில் வந்து இதுதான் என்னுடைய ஃபேவரேட்டு. இங்கே பாருங்களேன், நான் காமிக்கிறேன். கம்மி கேண்டீஸ் இருக்குது பாருங்களேன். இந்த கேண்டீஸ் வந்து செம்மையாக இருக்கும், காமிக்கிறேன். டிஃப்ரெண்ட் ஷேப்ஸில் இருக்கும். இது வந்து கோக். இந்த கம்மி கேண்டீஸோடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அது மாதிரியே அதோட ஃப்ளேவர் இருக்கு. இங்கே பாருங்களேன், இது வந்து கோக் மாதிரியே இருக்கா? கோக் மாதிரியே இருக்குல்ல. இது சாப்பிட்டா கூட கோக் மாதிரியே இருக்கும். கோக்கோட அதே டேஸ்ட்டில் இருக்கும் இந்த கேண்டி. ஒரு பாருங்களேன், இது வந்து சாசேஜா இல்லை ஹாட் டாக்னு சொன்னாங்க இது. அதுக்கப்புறம் இது வந்து பர்கர் கம்மி கேண்டி. அப்புறம் இதெல்லாம் கார் ஷேப்பில், இது ஒவ்வொரு ஃப்ளேவரில் இருக்கும். அப்புறம் இது ஒன்று. அப்புறம் இங்கே உள்ள நிறைய இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்களேன், இது வந்து இதுவுமே கம்மி கேண்டி தான். இது எல்லாமே ஒவ்வொரு ஃப்ளேவரில் இருக்கும், சூப்பராக இருக்கும். அது எனக்கு இந்த கோக்கு தான் ரொம்ப பிடிக்கும். அப்படி சாப்பிட்டா கோக்கு குடிச்ச மாதிரியே இருக்கும். அது உள்ள வச்சிடலாம். ஓகே. அப்புறம் இதில் வந்து கார்ன்ஸ் வந்துருக்கு. இது வந்து நம்ம பாப்கார்னுக்கு நிறைய இதுக்கு யூஸ் பண்ணலாம். அது ஃபுல்லாகவே கார்னு. இதில் வந்து கட் பண்ண வெஜிடபிள்ஸ் வச்சுருக்கேன். இது வந்து ஆக்சுவலி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. வந்து அவியலுக்குன்னே இது ஃபுல்லாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நம்ம இன்றைக்கி கட் பண்ணோன்னா நாளைக்கு யூஸ் பண்ணிடணும். ஸோ நாளைக்கு வந்து இப்போ நீங்கள் ஒர்க்கிங் உமனாக இருந்தால் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இந்த மாதிரி கட் பண்ணி வைக்கிறது. இது ஸ்டாக்கபிள் பாக்ஸு, ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறம் இது வந்து சாக்லேட் ஸ்ப்ரெட்டு. அப்புறம் இது சாஸஸ்ஸு. இது இந்த ஸ்டாண்ட் பாருங்கள், ரொம்ப க்யூட்டாக இருக்குல்ல. இது ஆக்சுவலி சூப்பராக இருக்கும். இது பெப்பர் சாஸு. பின்னால் இருக்கிறது ஹாலபினோ சாஸ். ஸோ இது வந்து 2 இருக்குது. இது ஒரு செட்டு, இது ஒரு செட்டு. இந்த ஸ்டாண்டு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் பின்னால் இது வந்து சோய் சாஸு. அண்ட் இது 3மே சிரப்ஸ். இது வந்து பேன்கேக் சிரப்பு. பேன்கேக் செய்யும்போது நாங்கள் அடிக்கடி பேன்கேக் செய்வோம், அதுக்கான சிரப் இது. இது வந்து ஸ்ட்ராபெரி சிரப். இதுவும் ஒரு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் இது நம்ம ஃபேவரேட் ஹெர்ஷீஸுடைய சாக்லேட் சிரப், அதுவும் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே கீழே வந்தோன்னா இதில் வந்து பீட்சா சாஸ் இருக்குது. பீட்சாவும் எங்கள் வீட்டில் நாங்கள் அடிக்கடி செய்வோம். ஸோ பீட்சா சாஸு. இது கெச்சப், டொமேட்டோ கெச்சப் தெரியும். அப்புறம் இது 2 ஜூஸஸ் வந்து யாராவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா கொடுக்குறதுக்கு வச்சுருக்கோம். அப்புறம் இது வந்து ஒயிட் வினிகர், இது ஆப்பிள் சிடர் வினிகர். இது 2மே வினிகரு. ஓகே. இது என்னென்னா, இந்த கொரோனா டைமில் நான் செஞ்ச ஒரு இது தான், அது ஹோம்மேட், அதாவது நேச்சுரல் ஆன்டிபயோட்டிக். இது நேச்சுரலான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு செஞ்ச ஆன்டிபயோட்டிக்கு. இது வந்து டாக்டர் எரிக் பர்க்ஸோடைய ப்ரிஸ்கிரிப்ஷன். இது செம்மையாக ஒர்க் ஆகும். இது நான் ஒரு நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன். இது ஆக்சுவலி சூப்பராக ஒர்க் ஆகுது. நான் இந்த ஒரு செக்ஷன் மிஸ் பண்ணிட்டேன். இது ஆக்சுவலி ஜஹானாவோட செக்ஷன். இது எப்போவும் நாங்கள் இது வாங்குறது இல்லை, பட் ஒரு டைம் ட்ரை பண்ணோம், நல்லா இருந்துச்சு. ஸோ அது வாங்கினோம். இது வந்து கிரெயின், இந்த மிக்ஸ் சீரியல்ஸ், நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அவளுக்கு இதை கொடுக்கலாம். இது 2 இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து ஆக்சுவலி ரொம்ப ஹெல்த்தி, ப்ரோபயோட்டிக்ஸ். பேபிஸ்க்கும் நல்லது, நமக்குமே நல்லது தான். இது வந்து எல்லாம் பேபியோடது. இது 3மே யோகர்ட் தான். இங்கே வந்து யோகர்ட் வந்து நல்ல ஃப்ளேவர்ஸில் ரொம்ப டேஸ்டியாக கிடைக்கும். பார்த்தீங்களா, இதுவுமே அல்மராயோடது தான். நாங்கள் எல்லாமே அல்மராயோடது தான் வாங்குவோம். இது வந்து ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர், இது வந்து மேங்கோ ஃப்ளேவர்ட்,
அதுவுமே ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர், அப்படி 3 வந்து வச்சுருக்கோம். ஸோ இவ்வளோதான் நம்ம கீழே ஃப்ரிட்ஜு. இப்போ நம்ம மேலே பார்க்கலாம். ஓகே, இங்கே என்னென்னா ஒரு ஐஸ்கிரீம் பாக்ஸ் இருக்குது. இதுவுமே காலியாக எங்கள் வீட்டில் வந்து ஐஸ்கிரீம் வாங்கி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. எல்லாருக்குமே ஐஸ்கிரீம் பிடிக்கும். ஸோ அதனால் அப்புறம் இது வந்து ஃப்ரோசன் ஐட்டம்ஸ், இது எல்லாமே ஃப்ரோசன் வெஜிடபிள்ஸ். இது வந்து நமக்கு சீக்கிரமாக இப்போது சாண்ட்விச் காலையிலலாம் நான் சாண்ட்விச் செய்கிறது போதெல்லாம் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டக்குன்னு எடுத்து போட்டு செய்கிறதுக்கு. இது வந்து மிக்ஸ்டு வெஜிடபிளோடைய இதுதான் ஃப்ரோசனு. இது ரெண்டுமே வந்து பர்கர் பேட்டிஸ். இது பர்கர் பேட்டிஸ், ஃப்ரோசன் பர்கர் பேட்டிஸ் இது ரெண்டுமே. அப்புறம் இங்கே கொஞ்சம் தேங்காய் வச்சுருக்கேன். இங்கே வந்து தேங்காய் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ அதனால வந்து இந்த மாதிரி துருவி அப்போவே வச்சுருவேன். அதுக்கப்புறம் இது வந்து சாசேஜஸ் இதில் இருக்குது. அப்புறம் இந்த கப்ஸ் இது எல்லாமே தண்ணி வந்து ஃபில் பண்ணி ஃப்ரோஸ் பண்ணது தான். இது எதுக்குன்னு நான் சொல்கிறேன். பின்னால் வந்து என்ன இருக்குன்னா வந்து குல்ஃபி மோல்டு. ஸோ இதில் வந்து இப்போ இதெல்லாம் காலியாக இருக்குது. இந்த மோல்டில் ஏதோ இருக்கிற மாதிரி இருக்குல்ல. என்னன்னா வீட்டில் மிச்சமாகிற பாலை வந்து நான் சர்க்கரை போட்டு அதில் ஊற்றி வச்சுருவேன். அது வந்து எனக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் கீழே வந்து இது வந்து ஐஸ் ட்ரே. இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். லைக் நம்ம இது இப்படி ஓப்பன் பண்ணோன்னா இப்படி பண்ணாலே இந்த ஐஸ் க்யூப்ஸ் எல்லாம் இதில் விழுந்து நமக்கு இதில் எடுத்துக்கலாம். ஆனால் நாங்கள் வந்து இதை வந்து எப்படி யூஸ் பண்ணுறோன்னா, இப்போ சொல்கிறேன் இந்த கப்பில் எதுக்கு தண்ணி வச்சுருக்கேன்னு. இங்கே வந்து டெம்ப்ரேச்சர் சம்மர் பீக்கில் வந்து 50 டிகிரிக்கு மேலே போயிடும். ஸோ அப்போ குளிக்கிற தண்ணிலாம் செம்ம ஹாட்டாக வரும். அதனால வந்து இந்த ஐஸ் க்யூப்ஸு இங்கே பாருங்கள், இந்த ட்ரேயில் கூட தண்ணி ஊற்றி ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் பண்ணாதீங்க. இந்த ட்ரே வந்து கிராக் விழுன்னு சொன்னாங்க நம்ம இந்த மாதிரி தண்ணி ஊற்றி ஃப்ரீஸ் பண்ணோன்னா. ஆனால் எனக்கு வேறு வழி இல்லை. இது அப்புறம் இந்த மாதிரி கப்ஸில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டு இந்த ஐஸ் க்யூப்ஸ்லாம் நான் அந்த தண்ணியில் போட்டு குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவேன். அப்போ கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இது. அப்போ நம்ம யூஸ் பண்ணுற ஐஸ் க்யூப்ஸ் எல்லாம் இங்கே பாருங்கள், ஒரு 3 ரேக் இருக்குது. நான் காமிக்கிறேன். இது ரெண்டுமே ஐஸ் க்யூப் ட்ரே தான். இது ஐக்கியாவில் வாங்கினது. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த ஷேப் வந்து இது வந்து இந்த ஃபிஷ்ஷு ஷேப்பு, ஃபிஷ் மாதிரியே நமக்கு ஐஸ் க்யூப்ஸ் கிடைக்கும். இது நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு நான் ஊற்றி வச்சுருக்கேன். இது ஒன்று. அப்புறமா இது வந்து இங்கே பாருங்களேன், இது நல்லா இருக்குல்ல. ஸோ இது ரெண்டுமே வந்து நாங்கள் யூஸ் பண்ணுற ஐஸ்கிரீம்ஸு. அம்மா இது என்னன்னா ஜெல்லி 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 எல்லாருக்குமே பிடிச்ச ஜெல்லி. நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்களேன். செம்மையாக இருக்குல்ல. அப்புறமா இதில் என்ன இருக்குன்னா, இதில் வந்து இது வந்து காஃபியை வந்து வாட்டரில் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி க்யூப்ஸாக நான் வந்து ஃப்ரீஸ் பண்ணிடுவேன். நான் வந்து நிறைய ஐஸ் காஃபி குடிப்பேன், கோல்டு காஃபி. ஹாட் காஃபியோட எனக்கு கோல்டு காஃபி தான் பிடிக்கும். ஸோ இந்த கோல்டு காஃபிக்காக இந்த மாதிரி நம்ம க்யூப்ஸாக பண்ணி வச்சிட்டோன்னா கோல்டு காஃபி போடும்போது ஜஸ்ட் ஒரு க்யூப்பை மட்டும் எடுத்து போடுறதுக்கு நமக்கு சூப்பர் ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் இது வந்து நான்வெஜ் ஐட்டம்ஸ். இதில் ஃபிஷ்ஷு தான் இருக்குது, ப்ரான்ஸ் இருக்குது, அப்புறம் பாம்ஃப்ரெட் ஃபிஷ் இருக்கும். ஸோ அது என்னுடைய ஃபேவரேட்டு. எப்போவுமே ஃபிஷ் இருக்கும் எங்கள் வீட்டில், எப்போவுமே இருக்கும். ஸோ இந்த சைடு அவ்வளோதான். அதுக்கப்புறம் இந்த செக்ஷன் வந்து என்னென்னா, இங்கே ஃபஸ்ட்டு வந்து சீஸ் இருக்கும். இதில் பர்கர் சீஸு, இதில் சாண்ட்விச்சோட சீஸு, அப்புறம் இது வந்து பட்டரு, அப்புறம் இதில் கொஞ்சம் ஃபேஸ் மாஸ்க் இருக்கும். அப்புறம் இது வந்து கீழே இப்போது இந்த புளி பேஸ்ட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் ஊர்லேருந்து வரும்போது நிறைய புளி எடுத்துகிட்டு வருவேன். அப்படியே வந்த உடனே அதை வந்து பேஸ்ட் பண்ணி கீழே கொஞ்சம் வச்சுட்டு மேலே ஃப்ரீசரில் இந்த மாதிரி பாட்டில் போட்டு வச்சுருவேன். ஸோ கீழே காலியாக ஆக இந்த பாட்டிலேருந்து அங்கே யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இது வந்து வாட்டி டாக்டர் வந்து அவளுக்கு ரொம்ப ஹை ஃபீவர் வந்தப்போ கொடுத்தாங்க. இது போட்டோன்னா எவ்வளோ ஃபீவர் இருந்தாலும் டபார்னு குறைஞ்சிரும். ஸோ அதுதான் லைஃப் சேவர் மெடிசன். அப்புறம் இது வந்து ஃபுல்லாகவே சாக்லேட்ஸ் தான். இதெல்லாம் நான் சாப்பிடுவேன்னா கிடையாது, இது என் ஹஸ்பண்டோடது. இங்கே பாருங்களேன், இது ஆக்சுவலி ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஐக்கியாலேருந்து வாங்கின சாக்லேட்ஸு.
இது பாருங்களேன், இது வந்து ஒவ்வொரு சாக்லேட்ஸும் ஒவ்வொரு ஃப்ளேவரில் இருக்குது. இது வந்து மின்ட் ஃப்ளேவரில் இருக்கும். இது உள்ள சாக்லேட்ஸ் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஆக்சுவலி சூப்பராக இருக்கும். அப்புறம் இது கேலக்ஸி மினி, இது எல்லாருக்கும் தெரியும், சூப்பராக இருக்கும். இதுவுமே ஐக்கியாலேருந்து வாங்கின சாக்லேட் தான். இது டார்க் சாக்லேட் எனக்கு சுத்தமாக பிடிக்காது, ஆனால் அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இது கூடயே ஒரு மில்க் சாக்லேட்டும் இருந்துச்சு, அது காலி ஆயிடுச்சு. இந்த டார்க் சாக்லேட் மட்டும் இன்னும் இருக்குது. அப்புறம் இது வந்து என்னது, ரைஸோ பீனட்ஸ், கிட்டத்தட்ட நம்ம இது மாதிரி இருக்கும், என்னது அந்த ஸ்னிக்கர்ஸ் மாதிரி இருக்கும். இதுவும் சூப்பராக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது ஃபுல்லாக என்ன பாருங்க, ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக வாங்கி வச்சுருக்காங்க. இதுவும் நல்லாயிருக்கும். அப்புறம் இதுவும் வந்து ஒரு டைப் ஆஃப் சீஸ் தான். இங்கே நிறைய சீஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதில் ஒரு வெரைட்டி ஆஃப் சீஸ் இது. இந்த பாக்ஸ் ஆக்சுவலி சூப்பராக இருக்கும். எனக்கு இது கண்டெய்னர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது மாதிரி இங்கே பாருங்கள், 1 2 3 இருக்குது. இது வந்து மொசரெல்லா சீஸ். இது வந்து நம்ம பீட்சாக்கெல்லாம் போட யூஸ் பண்ணுவோம்ல, அந்த மொசரெல்லா சீஸ். ஸோ சீஸ் மட்டுமே இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட சீஸ் இருக்கும் இங்கே. அண்ட் அவ்வளோதான் நம்மளுடைய ஃப்ரிட்ஜ் டூர். மேலே செக்ஷனும் முடிஞ்சிருச்சு. ஓகே, ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.